ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திருப்பூர் சமையல் தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அருமையான சுக்குமல்லி காஃபி தாங்க. இது மிகவும் ஹெல்த்தியானது. கோல்டா இருக்கும் போதும் மற்றும் தொண்டை கரகரப்பாக இருந்தாலும் இதனை செய்து குடிக்கலாங்க. உடனே குணமாகும். குழந்தைகளுக்கும் கூட கொடுக்கலாம். எளிதில் ஜீரணமாகும், பித்தத்தை குறைக்கும். கண்டிப்பா செய்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுக்குமல்லி காஃபிக்கு சுக்கு ஒரு 50 கிராம் எடுத்துருக்குறேனுங்க. காய்ஞ்ச இஞ்சி தான் சுக்குன்னு சொல்றது, பிகினர்ஸ்க்கு சொல்றேனுங்க. நாட்டு கொத்துமல்லி இது ஒரு 60 கிராம் எடுத்துருக்குறேனுங்க. மிளகு ஒரு 10 கிராம், ஏலக்காய் ஒரு 7-8. இதையே நம்ம வறுத்து பவுடர் பண்ணிக்கலாங்க. முதல்ல இந்த இஞ்சியை, இந்த சுக்கு வந்து மேலே அந்த தோலை சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இடிகள் இடிச்சுட்டுங்க வறுத்துக்கலாம். சுக்குங்க, இஞ்சியில் எப்படி நம்ம தோல் சீவுறோமோ அதே போல் சுக்குலையும் இது போல் தோலை, மேல் இருக்கிற தோலை சீவி எடுத்துடணும். எடுத்துட்டு இடிகளில் போட்டு இடித்து அப்புறமா வறுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வறுபடும். சீவி எடுத்துகிட்டு வரேன். இது போல் சீவி எடுத்துகிட்டு வரேன். சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேனுங்க. நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இடிச்சுக்கலாம். இடிகளில் போட்டு நல்லா இடிச்சு எடுத்துட்டு அப்புறமா வறுத்துக்கலாங்க. இடிச்சு எடுத்துட்டு வரேன். ஒரு பேன் வச்சுட்டுனுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஸ்டவ் மீடியம்ல இருக்கு. சூடாகிடுச்சு. கொத்துமல்லிங்க, நாட்டு கொத்துமல்லி தான் எடுத்துருக்கிறேன். 50 கிராம் இது வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து போடும்போது சீக்கிரமாக கெடாதுங்க. மனமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வறுத்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியமில் இருக்கு. வறுபட்டுருச்சுங்க. எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். என்ன கருகி போயிடும். ஆறுனதுக்கு அப்புறமா பவுடர் பண்ணிக்கலாங்க. வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். அடுத்து மிளகு, ஸ்டவ் மீடியம்ல இருக்கு. மிளகு போடும்போது அந்த காரம் ரொம்ப அருமையா இருக்குங்க. சளி, இருமல் எல்லாத்துக்குமே மிகவும் நல்லது. அளவா போடணுங்க, கம்மியா போடணும். வறுபட்டுருச்சு. அடுத்து ஏலக்காய் ஒரு 7 போடணுங்க. இதையும் வறுத்துக்கலாம் லேசா. எல்லாமே வறுத்து தான் பவுடர் பண்ண போறோம். அடுத்து சுக்கு இடிச்சு எடுத்துட்டு வந்துட்டுனுங்க. லேசா வறுத்த போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூடுலயே வறுபட்டுரும். கருகிடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேனுங்க. லேசாக வறுபட்ட போதும். எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும்
பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துட்டுனுங்க. இது போல் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா பவுடர் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். மிக்ஸி ஜாரில் போட்டுனுங்க நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது போல் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேனுங்க. இதோட பாட்டிலில் போட்டு ஈரம் படாமல் வச்சுக்கோங்க. 2 months வரைக்கும் கெடாது. இனி சுக்கு காஃபி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. சுக்கு காஃபிக்கு 2 கப் தண்ணி விட்டுருணுங்க. ரெண்டே 1/4 கப் தண்ணி விட்டுருக்குறேனுங்க. சுக்கு பவுடர் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேனுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேனுங்க. கொதி வரட்டும். நல்லா கொதிக்கணுங்க. அது ஸ்பூன் கொஞ்சம், அது டேபிள் ஸ்பூனு, அதனால் அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். கொதி வரட்டும். நல்லா சுண்டிரணுங்க. 2.25 டம்ளர் கப்பு விட்டுருக்குறோம் தண்ணி. அது 1.25 அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரணும். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. அடுத்து நம்ம இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ பனங்கருப்பட்டியோ இல்லை பனங்கல்கண்டோ எது வேணாலும், வெல்லம் எது உங்களுக்கு விருப்பமோ அதையே இனிப்புக்காக போட்டுக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேனுங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் வேண்டாங்க. இது உடலுக்கு மிகவும் நல்லது. சர்க்கரை நாட்டு சர்க்கரை தான் போட்டுக்கிறதுங்க. ஒரு கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா வடிச்சுக்கலாம். அருமையான சுக்கு காஃபி ரெடி. இதில் நீங்கள் பால் வேணுன்னா பால் சேர்த்துக்கலாம். சும்மா அப்படியேவும் குடிக்கலாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மி 1/2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஏன்னா இது காரம் கொஞ்சம், சுக்கும் மிளகெல்லாம் இருக்குது, காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு போடும்போது கொஞ்சம் குறைவாக போட்டுக்குங்க. பால் இல்லாமையும் குடிக்கலாம். பால் வேணுனால் பாலும் சேர்த்துக்கலாம். வடிச்சுக்கலாங்க. இதுபோல் ஒரு சல்லடை வச்சு வடிச்சுக்குங்க. அருமையான சுக்கு காஃபி ரெடி. சன்னுக்கு பால் வேண்டாமாங்க, எனக்கு மட்டும் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்தும் நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அருமையான சுக்கு காஃபி ரெடி. சளி இருமலுக்கு மிகவும் நல்லதுங்க. பித்தத்தை குறைக்கும். அஜீரண சக்தியை சரி செய்யுங்க. கண்டிப்பாக இது செய்து கொடுங்க. உடலுக்கு மிகவும் நல்லது. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. பை பை.